வாழ்க வளமுடன். சுமதி அக்குபங்க்சர்லேருந்து சுமதி. நம்ம நலம் தரும் குத்தூசி மருத்துவம் அப்படிங்கிற புத்தகத்திலேருந்து தினம் ஒரு நோய்க்கு அக்குபங்க்சர் பாயிண்ட்ஸ் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ப்ளீடிங் காஃப், அதாவது இரும்பும் பொழுது ரத்தம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பேஷண்ட்டுக்கு அவங்களுக்கு ஒவ்வொரு ஹீட்னாலேயும் அந்த மாதிரி வரும், இன்ஃபெக்ஷன்னாலேயும் வரும், இல்லை பலதரப்பட்ட காரணங்கள்னாலேயும் வரும். அதுக்கு நம்ம LI1, LI4, LU5, LI1 large intestine 1, LI4 large intestine 4, LU5 இந்த 3 அக்குபங்க்சர் புள்ளிகளையும் நம்ம தூண்டும் பொழுது நல்ல ஒரு ரிலீவ் கிடைக்கும். அதோடு உணவு பழக்கத்தையும் சொல்லும் பொழுது நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாழ்க வளமுடன்.